வீடியோ நீங்க எண்ட் வரைக்கும் பார்த்தா புரிஞ்சிரும். This is like advanced level lab. Outside பார்த்தாக்கா like 1.5-2 lakh fees இருக்கும். நம்மள்ட்ட just 25,000 rupees fees. சென்னையில இருந்து இங்க வந்து இருந்தா like you're such a hard work person. நீங்க இல்லாம நம்பங்கிறது இல்ல. சார் இது என்னது லேப்டாப் அண்ட் மேக்புக் 100% சிப் லெவல் ட்ரைனிங் நிறைய டெக்னிக்கலா இருக்கு. இந்த வீடியோ நீங்க எண்ட் வரைக்கும் பார்த்தா புரிஞ்சிரும். This is like advanced level lab, கம்ப்யூட்டர், லேப்டாப் அண்ட் மேக்புக், சர்வர் சிஸ்டம், அந்த மதர் போர்டு வந்து சிப் லெவல், அந்த CPU லெவல் ரிப்பேர் பண்ணோம். இட்ஸ் லைக் மதர் போர்டு எஸ்கமேட்டிக்காக தெரிஞ்சுக்கணும், ஈச் அண்ட் எவ்ரி காம்போனன்ட்ஸ் வேல்யூ தெரிஞ்சுக்கணும், இப்படி ரூட் ஃபால்ட் ஃபைண்ட் பண்ணுறது, இப்படி டிஎஸ்ஓல செக் பண்ணுறது. திஸ் இஸ் லைக் அட்வான்ஸ் லெவல் லேப் இன் இந்தியா நம்பர் 1. ஸோ அவுட் சைட் பார்த்தாக்கா லைக் 1.5-2 lakh ஃபீஸ் இருக்கும். நம்மள்ட்ட ஜஸ்ட் 25,000 rupees ஃபீஸ். அண்ட் 1 month ஸ்டே பண்ணோம், ஃபுட் ஃபெசிலிட்டி அதெல்லாம் தங்கணும், இல்லை தமிழ்நாடுலேருந்து இங்கே வரணும், இப்படி ஃபெசிலிட்டி அதுக்கு 5,000 செப்பரேட் ஆகும். ஸோ இன் 30,000 யூல் பிகம் மாஸ்டர், பேசிக் டு அட்வான்ஸ் லெவல், கம்ப்ளீட் சிப் லெவல் கற்றுக்கலாம். ஸோ திஸ் இஸ் த என்டையர் டீட்டெயில் அண்ட் கம்ப்ளீட் இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். பேசிக் டு அட்வான்ஸ் லெவல் இஃப் யூ வாண்ட் டு ஸ்டார்ட் லைக் அந்த லேப்டாப் சர்வீஸ் சென்டர் ஓப்பன் பண்ணோம், இந்த ரிப்பேர் அண்ட் சர்வீஸ் சென்டர் நிறைய பேர் என்ன இருக்கு ஆல்ரெடி சர்வீஸ் சென்டர் வச்சிருப்பாங்க. ஸோ பேசிக் மட்டும் பண்ணுவாங்க, டிஸ்பிளே, கீபோர்ட், ஹார்ட் டிஸ்க், சார்ஜர். பட் மதர் போர்டு லெவல் பண்ண முடியாது. ஸோ மதர் போர்டு நீங்கள் சிப் லெவல் பார்த்துருக்கீங்க, உங்களோட ஐசிஸ் அந்த லெவல் ரீபோலிங் எல்லாம் பார்த்துருக்கீங்க, அப்கிரேட் பண்ணுறது. இப்போ டில் ரைட் நவ் 23ல என்ன லேப்டாப் வருது, மேக்புக் வருது, இதெல்லாம் ரிப்பேர் பண்ணோன்னு பெங்களூர் பிரகாஷ் செல்லுலர் சர்வீஸ் ஒருத்தர் விசிட் பண்ணால் வந்துடலாம். இல்லை ஒரு ஃப்ரீயாக டெமோ பார்க்கலாம், விசிட் பண்ணலாம், டெமோ புக் பண்ணலாம். தமிழ்நாட்டில் நம்பர் இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் கம்ப்ளீட் டீட்டெயில் இருக்குது. அது வந்து ரிப்பேர் அண்ட் சர்வீஸ் சென்டர் ஸ்டார்ட் பண்ணோன்னு டசன்ட் மேட்டர் யூ ஆர் பாஸ் ஆர் ஃபெயில். ஸோ அது ஃப்ரெண்டு நிறைய பேர் இதை லைக் லைஃப்பில் என்ன பண்ணலாம் லைக் கன்ஃபியூஸில் இருக்கிறேன், இந்த வீடியோ அவருக்கு ஷேர் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் நம்பருக்கு 9880264324 கால் பண்ணுங்கள். வில் ஹெல்ப் யூ என்டையர் த ட்ரைனிங் ப்ரோக்ராம், ஹவ் இட் இஸ் ட்ரைனிங் ப்ரோக்ராம். திஸ் இஸ் லைஃப் சேஞ்சிங் கோர்ஸ். லைஃப் சேஞ்சிங் அதாவது அப்கிரேட் யுவர் உங்களை நீங்க வளர்த்துக்கோங்க, அப்கிரேட் ஆகணும். So this is like repair service center Indira Nagar, Bangalore la irukku, and we don't have any branch. This is last 20 years we have 22 technicians. 22 repair and service ஆகும். இருந்தா மதர் போர்டு கூட எடுத்துட்டு வரலாம். டெக்னீஷியன்லாம் எக்ஸ்பீரியன்ஸ்டா, more than 20 years experience. Last we have 18 technicians. Okay. So 6 marketing, minimum 28. So இந்த லெவலுக்கு எவ்வளோ advanced level lab பெங்களூர் இல்லை, இந்தியாவில் கூட இல்லை. This is the number 1 lab with reasonable cost and become a master. So thank you so much for coming and giving such a beautiful information to world. ஒரு நல்ல லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க இந்த மாதிரி வீடியோ. சென்னையிலேருந்து இங்கே வந்து இருந்தால் லைக் யூஆர் such a hard work person. Thank you so much for watching this. Thank you brother. Thank you. Take care.